ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் 2024 ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு மாதம் முடிய போகுது. ஸோ ஃபார் இந்த இயர் உங்கள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு? இங்கே பார்த்தீங்கன்னா ஜான்மந்த் ஃபுல்லாக ட்ராவலிங்லேயே ஓடிருச்சு. புது புது பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த vlog பார்த்தீங்கன்னா சண்டே, அதாவது போகி அன்றைக்கி மார்னிங்லேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மினி vlogல சொன்ன மாதிரி பொங்கல் அன்றைக்கி ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வீட்டில் எதுவுமே பண்ணாமல் போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே பொங்கல் வைக்க பானையில் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். ஆல்ரெடி வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருந்ததுனால போகி அன்றைக்கி பொங்கல் வச்சு வீட்லேயே சாமி கும்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி கூட சன்னா மசாலா ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நைட்டே சன்னா ஊற வைக்க சொல்லியிருந்தேன். இட்லி தோசை மாதிரி அடிக்கடி பூரி வீட்டில் செய்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு யாரும் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால ரொம்ப ரேராக தான் பூரி செய்வோம். அன்றைக்கி என்னமோ சன்னா மசாலா கூட வச்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால அதையே ரெடி பண்ணிக்கிட்டேன். பூரி நல்லா புசுன்னு பொங்கி வர நிறைய பேர் ரெசிபி கூட கேட்டிருந்தீங்க. ரொம்ப சிம்பிள் தான். எப்பயும் போல் கோதுமை மாவு கூட கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா டைட்டாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணுற மாதிரி தான், ஆனால் அந்த அளவுக்கு சாஃப்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. சன்னா மசாலா ரெடி பண்ணுற வரைக்கும் மாவு அப்படியே வச்சுருவோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிட்டேன். ரீசெண்டாக அகாரோ பிராண்ட்லேருந்து கமர்ஷியல் மிக்சர் கிரைண்டர் பிஆர்க்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா 1400 வாட்ஸ் ஹெவி டியூட்டி மிக்சர் கிரைண்டர். ஸோ நல்லா ஹார்டான ஐட்டம்ஸ் போட்டாலுமே ஈஸியாக கிரைண்ட் பண்ணி கொடுக்கும். இது கூட 2 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்ஸ் வரும். இதில் ஒன்று வந்து 3 லிட்டர் கெப்பாசிட்டி அண்ட் இன்னொன்று வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி. ஹை இல்லைனா லோவில் ஸ்பீட் செட் பண்ணுறதுக்கு 3 ஸ்பீட் கண்ட்ரோலர் இருக்குது. அண்ட் ஜாரோட பிளேட்ஸை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா பெரிய சைஸ் ஜாரோட லிட்டில் லாக் சிஸ்டமோட வரும். ஆல்சோ லிட்டோட சென்டரில் பெரிய சைஸில் ஓப்பனிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். அதாவது வெட் இன்க்ரீடியன்ஸ் அரைக்கிறப்போ தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் கேப் ஓப்பன் பண்ணிவிட்டு வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ஒரு சில ஜாரில் லிட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் அதெல்லாம் இல்லாமல் ஹேசல் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நான் இங்கே ஃபஸ்ட் 3 லிட்டர் ஜார் யூஸ் பண்ணி ஆரஞ்ச் ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். ஆல்ரெடி 3 ஆரஞ்சு பழத்தோட தோல் உரித்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக சர்க்கரை, ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு லிட் கவர் பண்ணி லாக் பண்ணிடலாம். இப்போ ப்ளக்இன் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இண்டிகேட்டரில் ரெட் கலரில் லைட் எரியும். ஆஸ் யூஷுவல் எந்த ஸ்பீட்க்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி, ஐஸ் க்யூப்ஸ் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் கேப் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸ் அதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி அகெயின் இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு மட்டும் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 30 to 35 செகண்ட்ஸ்லேயே ஆட் பண்ணியிருந்த பல்ப் எல்லாத்தையும் நல்லாவே அரைச்சி கொடுத்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆரஞ்ச், ஆப்பிள் மாதிரி ஃப்ரூட்ஸ் இல்லாமல் நல்லா ஹார்டான சீட்ஸ் இருக்கிற பொமோகிரானட்டை கூட இதில் ஆட் பண்ணி ஈஸியாக ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மிக்சர் யூஸ் பண்ணி தோசைக்கு மாவு எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். தோசை மாவு அரைக்கிறதுக்கு காலையிலேயே அரிசி, உளுந்து எல்லாமே ஊற வச்சுருந்தேன். இப்போ பெரிய சைஸ் மிக்சர் ஜாரில் பாதி அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அரைச்சி பார்க்கலாம். முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த மிக்சரில் மாவாட்டணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆகுறதுனால டைம் கொடுத்து அரைக்கணும். பட் இதில் வந்து ஜஸ்ட் ஒரு 40 to 50 செகண்ட்ஸ்லேயே நல்லா நைஸாக மாவு அரைச்சி கொடுத்துருச்சு. இந்த மிக்சர் யூஸ் பண்ணி மாவரைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 3 to 4 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஜாரோட கெப்பாசிட்டி 3 லிட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால அதிகமான குவான்டிட்டியில் அரைக்கணும் அப்படின்னாலும் ஒரே டைம் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இன்கேஸ் ஓவர்லோட் இல்லைனா ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா பவர் கார்ட் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடெக்ஷன் கொடுத்துரும். சூப்பராக மாவரைச்சாச்சு. வெட் இன்க்ரீடியன்ஸ்க்கு நல்லாவே செட் ஆகுது. இப்போ வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். பெப்பர் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மிளகு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை 1 லிட்டர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் ஸ்பீடில் வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அரைச்சிருப்பேன். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வெட் அண்ட் ட்ரை கிரைண்டிங்க்கு இந்த மிக்சர் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன் அண்ட் இதுக்கு 6 months வாரண்ட்டி கூட இருக்குது. அமேசானில் 2 கலர் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சன்னா மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு பெருசாக ப்ரிப்ரேஷன் வேலை எதுவுமே கிடையாது. ஆனால் வெங்காயம் மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி வந்து ஃபுல்லாக அரைக்க தான் போகிறோம். அதனால் ரஃபாக கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படின்னா சாப்பர் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக யூஸ் ஆகும். ஆல்ரெடி வீட்டில் இருந்தது வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் கடைக்கு போகும்போது மறக்காமல் அந்த மினி சாப்பர் மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். அப்புறம் கொஞ்சம் பேர் கூட இந்த ட்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப இயர்ஸ்க்கு முன்னாடி பர்த்டேக்காக அம்மா வாங்கி கொடுத்தது. கடையில் தான் வாங்கினோம். இப்போ பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுறதுனால இன்னும் அப்படியே வச்சுருக்கேன்.
இப்போ சன்னா மசாலாவுக்கு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, 10 பல் பூண்டு, அப்புறம் காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால மசாலாவோட டேஸ்ட் டெக்ஸ்டர் ரெண்டுமே நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்கும். கேஷ்யூஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா வேக வச்ச சன்னாவை கொஞ்சமாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். பட் அது எல்லாத்தையும் விட கேஷ்யூ சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தக்காளி ரஃபாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தண்ணி சேர்க்காமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்கேஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஆனியன்ஸ் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறத விட நீங்கள் பேஸ்ட்டாக கூட ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். பட் நான் எப்போவுமே ஏதாவது ஒன்று மட்டும் அரைச்சி சேர்த்துப்பேன். சன்னாவை முன்னாடியே குக் பண்ணி எடுக்காமல் டேரெக்டாக இதுலேயே சேர்த்துட்டு விசில் வைக்க போகிறேன். குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸ் நல்லா நிறம் மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்கிற கேஷ்யூ பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ராஸ்மெல் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது சீக்கிரம் வதங்கி வரதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். ஒரு 3 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லிட் கவர் பண்ணி விட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா மற்ற மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மார்க்கெட்டில் இந்த ரெசிபிக்காகவே சன்னா மசாலா பவுடர் சேல் பண்ணுவாங்க. அது சேர்க்குறப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். பட் நான் இந்த டைம் அது சேர்க்கல. ஃபஸ்ட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி. சிக்கன் மசாலா வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நான் ஜஸ்ட் நான்வெஜ் டச்சுக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா பவுடர்ஸ் நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா சன்னா சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கேஷ்யூஸ் ஆட் பண்ணதுனால நேரம் போக போக கெட்டியாகிட்டே வரும். அதனால தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருக்கேன். அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை தூவி 5 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ண வச்சாச்சு. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் குழம்புக்கு வச்சுட்டு சைட் பை சைடாக பூரிக்கு மாவு தேய்ச்சிட்டு பொரிச்சு வச்சுட்டேன். பூரி பொங்கி வர மாவு தேய்க்கிறப்போ கொஞ்சம் திக்காக வர மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிலில் போட்ட உடனே பூரி நல்லா பொங்கி வரும். இதுவே ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அப்பளம் மாதிரி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஸோ ப்ராப்பராக தேய்ச்சிட்டு சூடான எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா பூரி இதே மாதிரி சூப்பராக வரும். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு மட்டும்தான் ரெடி பண்ணியிருந்தேன். 3 பூரி பொரிச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே சூப்பராக சன்னா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக 5 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ண வச்சுருந்தேன். கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை தூவிட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த காம்பினேஷனில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ரொம்ப மந்த்ஸ் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் பூரியே செஞ்சுருந்தேன். இதுக்கு காம்பினேஷனாக கொஞ்சமாக லெமன் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் சின்ன ஸ்லைஸ் வச்சுருந்தேன். கண்டிப்பாக பூரி வந்து நிறைய பேருக்கு ஃபேவரட் ரெசிபியாக இருக்கும். ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் பூரி ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் வேலை இருந்துச்சு. ஸோ அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். ஆஃப்டர்நூன் அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லோரும் வந்ததுக்கப்புறமா மாடியில் பொங்கல் வைக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடி நாளே பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து மாடியில் போயிட்டு ஜஸ்ட் பொங்கல் வைக்கிற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வெளியே வச்சு பொங்கல் வச்சது கிடையாது. எப்பயும் போல் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில் தான் வைப்போம். பட் இந்த டைம் வந்து வெளியே வைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த டைமில் எல்லா வருஷமும் தோணும். பட் ஆனால் டைம் தான் ப்ராப்பராக செட் ஆகாது. ஆனால் அக்கா அவங்க ஹாஸ்டலில் வருஷம் பொங்கல் வச்சு சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஸோ அதனால் இந்த டைம் வந்து வீட்டில் பொங்கல் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது டிபார்ட்மெண்ட் வைஸாக ப்ரீ பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நடக்கும். 3 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே ரொம்ப ஆர்வமாக எல்லா வேலையும் பார்ப்போம். ஆக்சுவலாக அது வந்து பொங்கல் செலிப்ரேஷனை தாண்டி டிபார்ட்மெண்ட் வைஸ் காம்படிஷன் மாதிரி தான் நடக்கும். எந்த டிபார்ட்மெண்ட் பெஸ்ட்டாக பண்ணுவாங்களோ அவங்களுக்கு கல்ச்சரல்ஸில் 1, 2 and 3 ப்ரைஸஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு பர்சனலாக காம்படிஷனை தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். பொங்கல் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறையா கேம்ஸ் எல்லாமே கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. லைக் குறி அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த டேஸ் யோசிச்சா கூட அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். ஆல்சோ நீங்கள் காலேஜ் படிச்சுட்ருக்கீங்கன்னா இல்லை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட காலேஜ் பொங்கல் செலிப்ரேஷன் எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து கோலம் போட்டு கலர் அடிச்சுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி என்னன்னு தெரியல, நல்லா பளிச்சுன்னு வெயில் அடிச்சிட்டு இருந்தாலுமே செம்ம காற்று. அடுப்பு பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே போராட்டமாக இருந்துச்சு. நான் பொங்கல் ஃபெஸ்டிவல்காக முன்னாடியே காட்டன் சாரீ ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் கோவிலுக்கு போகிறப்போ சாரீ கட்டிட்டு போக முடியாது. ஸோ பொங்கல் வைக்கிற அன்றைக்கே கொஞ்ச நேரம் மட்டும் சாரீ கட்டிட்டு பொங்கல் வச்சாச்சு. இந்த க்ரீன் அண்ட் பிங்க் கலர் கல்யாணி காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா பிளாசம் சாரீஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி இதே பேட்டர்ன் அண்ட் மெட்டீரியலை ரெட் அண்ட் க்ரீன் கலர் காம்போவில் சாரீ ஒன்று வாங்கியிருந்தேன். அது ரொம்ப பிடிச்சி போய் தான் இந்த டைம் பொங்கலுக்கு இந்த கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் சூப்பரான இந்த ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா முத்துச்சரம் 2018 இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். பெண்டன்ட்டில் நல்லா பெருசாக லக்ஷ்மி வந்த மாதிரி இருக்கும். அண்ட் இயரிங்ஸ் வந்து ஜும்கா போட்டிருந்தேன். இந்த நெக் செட்க்கு பேராக ஜும்கா இல்லாமல் வேறு குட்டியாக இயரிங்ஸ் தான் வரும். பட் எனக்கு வந்து ஜும்கா போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது கூட சேர்த்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு எத்தனை டைம் அடுப்பு பற்ற வச்சாலும் அடிக்கிற காற்றுக்கு ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. அம்மா தங்கச்சி 2 பேருமே பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. புகை வேறு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருந்ததுனால கண்ணு எரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த பக்கத்துலேயே போகல. அம்மா தான் அப்படி இப்படின்னு மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஃபைனலி ஆஃப்டர் 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கு மதியம் வந்தோம். ஆனால் முடிக்கிறதுக்குள்ளேயே ஈவினிங் ஆயிடுச்சு. பட் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தாலுமே வெளியே வச்சு பொங்கல் வைக்கிறது ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இனி கம்மிங் இயர்ஸில் ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு பொங்கல் வந்து வெளியே தான் வைக்கணும். அதே மாதிரி பூஜா ரூமில் அம்மா ஆஃப்டர்நூனே பூவெல்லாமே மாற்றிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ, அவரைக்காய், நிலக்கடலை 3மே வேக வச்சுருந்தாங்க. அவரைக்காய்க்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கூட வேறு நேம் ஏதோ சொல்லியிருந்தீங்க. இங்கே நாங்கள் வந்து அவரைக்காய் தான் சொல்லுவோம். அதே சொல்லி பழகிருச்சு. கடைசியாக நல்லா டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருந்தா பொங்கல் படைச்சிட்டு விளக்கேற்றிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான், ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சது. அன்றைக்கி நைட்டே ட்ரிப்புக்கு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. எப்படியும் கிளம்புறதுக்கு 9 or 10 o'clock ஆகும். ஸோ டின்னர் வந்து வீட்லேயே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னருக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்புறம் பொட்டேட்டோ ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இருந்த பிளான் என்ன அப்படின்னா லஞ்ச் இல்லைனா டின்னருக்கு மீல்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். பட் ஆனால் அன்றைக்கி சுத்தமாக சமைக்க டைம் கிடைக்கவே இல்லை. ஈவன் முன்னாடியே என்னென்னலாம் ரெசிபி பண்ண போகிறோமோ அதெல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். ஆனால் அதில் ஒரு ரெசிபி கூட எங்களால் சமைக்க முடியல. சரி ஓகே, ஃபெஸ்டிவல் அன்றைக்கி தான் பெருசாக சமைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஃபுல் மீல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. பொட்டேட்டோ ரைஸ் இந்த மெத்தடில் செய்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சமாக கடுகு, சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலை 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா முந்திரி பருப்பு, வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துருக்கிற பருப்பு லைட்டாக நிறம் மாறினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 4 மீடியம் சைஸ் பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், கடைசியாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். லாஸ்ட்டாக உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் லிட் கவர் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி ரெடி ஆகிருக்கும். இப்போ இது கூட நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதம் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வச்சது தான், கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டாங்க. ஆஃப்டர்நூன் நாங்கள் அவ்வளோவா யாரும் சாப்பிடல. ஸோ மிச்சம் இருந்ததை இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து எடுத்துட்டேன். இந்த உருளைக்கிழங்கு சாதம் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு 10 to 15 மினிட்ஸ் தான் டைம் ஆகும். ஆனால் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு சிம்பிளாக டக்குன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் வெரைட்டிஸ்லாம் வந்து டக்குன்னு ஹெல்ப் ஆகும். அதே மாதிரி மார்னிங் செஞ்சுருந்த சன்னா மசாலாவும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதையும் வச்சு ஒரு வழியாக டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல எந்த ரெசிபி பண்ணாலும் ரொம்ப பிடிக்கும். ஈவன் பொரியல் செஞ்சிருந்தா கூட அன்றைக்கி உடனே டின்னர் சாப்பிட்டு முடிச்சிருவா. இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ ரைஸ் செஞ்சதுனால ஆளாக உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டா. நைட் 9 o'clock கோவிலுக்கு போகிறதுக்கு பஸ் வந்துடும் கிளம்பி இருக்க சொன்னாங்க. ஆனால் வந்து பஸ் வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக 10 மணிக்கு எல்லோரும் ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் இருக்கிற ஓம் சக்தி கோவிலுக்கு போயிட்டு இருமுடி எடுத்து வண்டிக்கு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். பஸ்ஸு சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் கார் பிடிச்சிட்டு கோவில்கிட்ட போயிட்டோம். ஆனால் பஸ்ஸு வந்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 12:30 1 இருக்கும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த டைம் ட்ரிப்புக்கு பார்த்திங்கன்னா ஃபேமிலி எல்லாருமே தான் போயிருந்தோம். அக்கா வீட்டு சைட்லேருந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி அப்பா வீட்டு சைட்லேருந்தும் அத்தை அக்கா எல்லாருமே தான் சேர்ந்து போயிருந்தோம். கோவிலேருந்து இருமுடிலாம் எடுத்து எக்ஸாக்டாக ஊர்லேருந்து கிளம்புறதுக்கே மணி 1 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 18 மெம்பர்ஸ்க்கு செட் ஆகிற மாதிரி தான் பேசியிருந்தோம். பட் பஸ் வந்ததுக்கப்புறம் நேரில் பார்த்ததும் சீட்ஸ் வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக தோணலை. ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கிற சீட்டில் 3 பேர் வரைக்கும் தாராளமாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சீட் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. அங்கே கால் வச்சுக்கிட்டு 3 பேர் உட்கார முடியாது. பொங்கல் அன்றைக்கி ஏர்லி மார்னிங் 4:30க்கு திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணியாச்சு. திருவண்ணாமலையில் சூப்பராக பொங்கல் கோலம்லாம் போட்டு அங்கே வைப்ஸே செம்ம சூப்பராக இருந்துச்சு. கோவில் பக்கத்தில் போயிட்டோம்னா சுற்றியும் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு நிறைய பிளேசஸ் வந்து இருக்கும். இங்கே வந்து நம்ம தனியாக ரூம் எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஸோ எல்லாருமே ஃபஸ்ட்டு குளித்து ரெடி ஆகிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டோம். எக்ஸாக்டாக 6 மணிக்கு உள்ளே போயிருப்போம். ஒரு 1/2 hourல சாமி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு போனால் அங்கே அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஃபஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. கடகட நடந்து போயிட்டோம். ஆனால் அங்கே எண்டில் போனதுக்கப்புறம் தான் பார்த்தா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. அங்கே மட்டுமே கிட்டத்தட்ட 3 hours க்யூவில் வெயிட் பண்ணியிருப்போம். எப்போ மாலை போட்டுட்டு ட்ரிப் போனாலுமே ஃபஸ்ட்டாக போகிற கோவில் திருவண்ணாமலை தான். இது வரைக்குமே இவ்வளோ டைம் எடுத்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாமி தரிசனத்துக்கு. பொங்கல் அன்னைக்கு போட்டிருந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கை கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து முன்னாடியே வாங்கி வச்சுருந்தேன். கோவிலுக்கு போகிறோன்னா ரொம்ப நேரம் லைனில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்கே டெம்பரேச்சர் கூட கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். 3 பீஸ் செட் தான். டாப் வந்து அம்ப்ரெலா மாடலில் இருக்கும் அண்ட் பாட்டம் துப்பட்டா ரெண்டுமே வந்துடும். கம்ப்ளீட் காட்டன் மெட்டீரியல். ஃபுல் டே போடுறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். மினி விலாகில் சொன்ன மாதிரி இந்த கோவிலில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அங்கே கொடுக்குற புளி சாதம் அதுக்கப்புறம் பொங்கல் தான். ஆனால் இந்த கவுண்டர்ஸ்லேயுமே செம்ம ரஷ். போய் லைனில் நின்னோம் அப்படின்னா குறைஞ்சது 1.5 hour ஆகும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நான் அதிகமாக விசிட் பண்ணியிருக்கிற ஒரு கோவில் அப்படின்னா திருவண்ணாமலை தான். பிகாஸ் கிரிவலம் வந்து அடிக்கடி வருவோம். முன்னாடிலாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு 6 to 7 times வந்திருப்பேன். லாஸ்ட்டாக கிரிவலம்க்கு 2019 டிசம்பர் மந்த் காலேஜ் படிக்கும்போது வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வரவே இல்லை. எகெயின் க்யூவில் நின்று மணிக்கணக்கில் சாமி பார்க்குறது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால எப்போவுமே சாமி பார்க்குறது அந்த டைமில் ஸ்கிப் பண்ணிடுவோம். நீங்கள் யாரெல்லாம் ஆல்ரெடி கிரிவலம்க்கு வந்திருக்கீங்க, இன்கேஸ் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கோவிலுக்கு வெளியில் சாமி பிரசாதமாக லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. எப்படியோ பொங்கல் கிடைக்கல, அட்லீஸ்ட் லட்டுவாவது கிடச்சிது அப்படின்னு சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஹோட்டலுக்கு போயிட்டோம். கொஞ்சம் லேட் ஆனதுனால எல்லாருக்குமே செம்ம பசி. ஸோ பக்கத்துலேயே இருந்த ஹோட்டலில் இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அங்கே பெருசாக பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. இட்லி அதுக்கப்புறம் பொங்கல் மட்டும்தான் இருந்துச்சு. போகிற வழியில் கூட வந்தவங்க எல்லோரும் கொஞ்சம் ஷாப்பிங் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கொஞ்சம் அல்வா மட்டும் வாங்கினோம். 2 கிலோ கிட்ட வாங்கியிருப்போம். எனக்கு பர்சனலாக வீட்டில் செய்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான கேரட் அல்வா தான் பிடிக்கும். இந்த அல்வா வந்து நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் வீட்டில் அப்பா அம்மா தங்கச்சி 3 பேத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு 9:30 10 o'clock திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பிட்டு 1.5 hour ட்ராவலுக்கு அப்புறம் மேல்மருவத்தூர் வந்தாச்சு. இங்கே ஓம் சக்தி கோவிலில் நிறைய கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வந்தோம். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு இல்லை. ஜஸ்ட் ஒரு 1/2 hourலேயே சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். மாலை போட்டவங்க எல்லாருமே டோக்கன் வாங்கிட்டு என்டர் ஆகுறதுக்கு இன்னொரு வழி இருக்கும். பட் ஆனால் அப்படியே போகிறவங்களுக்கு ஃப்ரண்ட்லி என்ட்ரன்ஸ் இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம போயிட்டு டக்குன்னு சாமி பார்த்துட்டு வந்துடலாம். ஆல்ரெடி நான் 3 times வந்து ஓம் சக்தி கோவிலுக்கு மாலை போட்டுட்டு போயிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மாலை போடாமல் போகிறது. நான் 3 time மாலை போட்டிருக்கேன். அதே மாதிரி தங்கச்சியும் 3 time மாலை போட்டிருக்கா. அம்மா மாலை போடுறது 12th or 13th time அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் ஆனால் நிறைய இயர்ஸாக மாலை போடுறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் அன்னதானம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. மாலை போட்டுட்டு போகிறவங்களுக்கு ஃப்ரீ தான், டோக்கன் கொடுத்துருவாங்க. மாலை போடாமல் போகிறவங்க 30 rupees கொடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம். அன்றைக்கி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறதுனால சக்கரை பொங்கல் போட்டிருந்தாங்க. டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
பாஸ்ட் 2 மந்த்ஸாக போகிற இடத்துலலாம் பீச்சில் விளையாடி விளையாடி எனக்கு ஸ்கின் தான் டேமேஜ் ஆச்சு. இந்த டைம் ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்கல அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மகாபலிபுரமில் கூட ஹாலிடேஸ் அப்படிங்கிறதுனால சம்மர் ரஷ் தான். தட் டூ ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால சன்செட் பார்க்கவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே எக்ஸாக்டாக ஒரு 30 to 40 மினிட்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்படியே அங்கேருந்து கிளம்பி லாஸ்ட்டாக திருவடி சூலம் தான் போயிருந்தோம். இந்த கோவில் விசிட் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆல்சோ இன்னுமே கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான பெருமாள் கோவிலுக்கு விசிட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஃபஸ்ட்டு இருந்த பிளான் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரமில் இருக்கிற கோவிலுக்கு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் சேரதுக்குள்ளே நட சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். தட்ஸ் ஆல். இந்த கோவில் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டைம் மார்னிங் ஒரு 4:30 5 o'clock இருக்கும். அந்த டைமுக்கு ஊருக்கு சேர்ந்தாச்சு. 3-4 days ட்ரிப் கூட போயிருக்கேன். ஆனால் அதில் கூட அவ்வளோ டயர்ட் ஆகாது. ஆனால் இந்த ஒரு நாள் ட்ரிப் போயிட்டு எல்லாருக்கும் பயங்கர கால்வலி. டைம் ஆக ஆக எப்படா வீடு சேருவோம் அப்படின்ட்டு இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நல்லாவே தான் என்ஜாய் பண்ணோம். தட்ஸ் ஆல். எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த vlog இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.